ஹரே கிருஷ்ண டியோட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அத்தியாயம் 14 இன்னைக்கு பார்க்க போறோம். நேத்துக்கு நம்ம அத்தியாயம் 13 பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஏதாவது 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் அதுதான் நம்ம பார்க்கிறது. ஞான யோகம் அப்படின்றதுல நம்ம முக்குணங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். ஏன்னா முக்குணங்களோட சம்பந்தப்படும் பொழுதுதான் நமக்கு இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர்றது அப்படின்றது ஒரே ஒரு வழிதான், பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதால மட்டுமே, பகவான் கிட்ட சரணமடைய வருதுனால மட்டுமே இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில இருந்து நம்மளால வெளியில வர முடியும். இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து எதுக்காக வெளியில வரணும் அப்படின்னா, இதுல நிறைய கஷ்டங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ நித்தியமான சந்தோஷம், நித்தியமான அமைதி நமக்கு கிடைக்கணும். அதுதான் வாழ்க்கையில் நம்ம ஒரு நாளும் பிரயத்தனப்படுறது. எல்லாரோட ஆசையும் அதுதான் இல்லைங்களா? எப்பயும் சந்தோஷமா இருக்கணும், அமைதியா இருக்கணும் அப்படின்றத நம்ம எல்லாருமே விருப்பப்படுறோம். ஆனா அது எங்க மட்டுமே கிடைக்கும்? அது பகவான் லோகத்துல மட்டும்தான் கிடைக்கும். பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல மட்டும்தான் கிடைக்கும். அது இந்த மெட்டீரியல் ஜட உலகத்துல நம்ம எவ்வளவு தேடினாலும் அது நமக்கு கிடைக்காது. ஏன்னா இதோட நேச்சர் அப்படி. இந்த முக்குணங்களோட தாத்பரியம் அந்த மாதிரி. அப்போ இந்த முக்குணங்கள்னால்தான் நமக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னும் பொழுது அந்த முக்குணங்களை பத்தின விஷயங்கள் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். நேத்தி சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நேத்திக்கு நம்ம வந்து கஷேத்திர விபாக யோகம் அது பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்னென்ன பார்த்தோம்? இந்த உயிர்வாழி, அதாவது லிவிங் என்டிட்டி முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனால அதுக்கு நன்மைகள் தீமைகள் ஏற்படுது அப்படின்றத நம்ம 27வது ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்ற ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த குணங்கள் அதோட நிலைப்பாடுகள் அது எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இந்த அத்தியாயம் 14. அதுல குணத்ரய விபாக யோகம் முழுக்க முழுக்க முக்குணங்களை பத்தியும் அதோட தன்மைகளை பத்தியும் நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, மங்களாச்சரணம் சேவிச்சிடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुण सिंधो दीन बंधो जगत्पते गोपेशा गोपिका राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपाताय कृष्णप्रेतस्य भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள். அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட 6 கேள்விகள் கேட்டாங்க இல்லைங்களா? அதாவது 13வது சாப்டர் தான் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது,
நிறைய ஞானங்கள் விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய, அதாவது பிரகிருதி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுல வந்து 24 எலிமெண்ட்ஸ் நம்ம வந்து பார்ப்போம். அதுதான் வந்து அதன் மூலியமா பகவான் வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா அதாவது காரணோதய கஷாய விஷ்ணுவா இருந்து அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து இந்த மெட்டீரியல் உலகம் எல்லாம் வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த மெட்டீரியல் உலகம் எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அது எதால இப்ப பஞ்சபூதங்களான உடம்பு இது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த உலகம் எதால செய்யப்பட்டிருக்குன்னா அந்த 24 தத்துவம் எலிமெண்ட்ஸால பொருட்களால செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம இந்த சாப்டர்ல தெரிஞ்சிட்டோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா க்ஷேத்ர, அதாவது இந்த கிராஸ் பாடி அதோட நேச்சர் என்ன அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் க்ஷேத்ரஜ்ஞனா யாரு அப்படின்றத பார்த்தோம். அதாவது ஆத்மாவும் பரமாத்மாவும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கும் ஒரு அனாலஜி எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிங் இருக்காங்க, ஒரு ஃபார்மர் இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களோட ஃபார்ம் லேண்ட். அரசனுக்கு எல்லா விவசாயிகளையும் தெரியும், தன்னோட நாட்டுல உள்ள எல்லா நிலங்களை பத்தியும் தெரியும். இன்னும் சொல்லப்போனா ராஜ்யத்தை பத்தியே முழுமையா அரசனுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ பகவானோட நேச்சர் அது அப்படின்றத நம்ம அந்த இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதே வந்து விவசாயி அப்படின்னும் போது அவங்களுக்கு தன்னோட நிலத்தை பத்தி மட்டும் தெரியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான் சோலோட நேச்சர், ஆத்மாவோட நேச்சர். அதுக்கப்புறம் வந்து நிலம் தான் வந்து இந்த சரீரம், சரிங்களா? ஜட இயற்கை அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு புரியும் பொழுது பகவான் உயர்ந்தவங்க, அன்லிமிட்டெட். ஏன்னா ஒரு குடிமகன் அவங்களுக்குன்னு ஒரு லிமிட்ஸ் இருக்கும் இல்லைங்களா? என்ன இருந்தாலும் ஒரு அரசனோட அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் எல்லாத்துலயும் வந்து இருக்குமானா கிடையாது. அதாவது அவங்களுக்கு இருக்கிற அந்த வெல்த்தா இருக்கட்டும், அவங்களுக்கு இருக்கிற அந்த பவரா இருக்கட்டும், எல்லாமே அரசன்னா அவங்களுக்குன்ற விஷயங்கள் இதெல்லாம். அதே ஒரு குடிமகன் போது அவங்களோட நிலைப்பாடுன்றது வேற இல்லைங்களா? அப்போ பகவான் அப்படின்னும் போது அன்லிமிட்டெட், அந்த மாதிரி பகவான் வந்து உயர்ந்தவங்க, அந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம இதன் மூலியமா நம்ம ஏத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோல் எல்லாமே வந்து அதிக இது கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ளார? ஒண்ணு மாயைக்கு கீழ, இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டு கீழ இருக்கும், இல்லைன்னா பகவானோட கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கும். பக்தர்கள் பகவானோட கட்டுப்பாட்டுக்குள்ளார இருப்பாங்க. அதே வந்து பக்தர்கள் எல்லாம் இல்லாம இருக்கிறவங்க, பகவானுக்கு சேவை செய்யாம இருக்கிறவங்க இந்த மாயைக்கு கட்டுப்பட்டு தன்னோட செயல்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த விஷயங்களை நம்ம நிறையவே தெரிஞ்சுட்டு இருக்கோம். அப்போ என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க? பிரம்மன் அப்படின்னா என்ன? அதுக்கப்புறம் வந்து பரமாத்மா, அதாவது வந்து க்ஷேத்ரன்னா என்ன? க்ஷேத்ரஜ்ஞனா யாரு? அதுக்கப்புறம் வந்து ஞானம் அப்படின்னா என்ன? ஞேயம். ஞானம் அப்படின்றது நம்ம வந்து இந்த 8.12 அந்த ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 20 விஷயங்கள் பகவான் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதுல பிரத்யேகமானது பக்தி சேவை, அனன்ய பக்தி. அது மட்டும் நம்ம பண்ணோம்னா மிச்ச எல்லா குவாலிட்டிஸும் நமக்கு வந்துடும் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அறிவை பெறுவதற்கான செயல்முறை இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஞேயம், அறிவின் பொருள். சரிங்களா? அதாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன? அப்புறம் க்ஷேத்ரஜ்ஞனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் அறிவின் பொருள். அப்புறம் பிரகிருதி, புருஷ மற்றும் யூனியன். அப்போ இந்த பிரகிருதி, புருஷ, சோல், சூப்பர் சோல், இதெல்லாம் சேர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஜட இயற்கை. நம்மளுக்கு இங்க நம்ம லைஃப் லீட் பண்றோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இதோட யூனியன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னா காரணம் குண சங்கோஷ்ய. என்னைக்கு இந்த ஜீவாத்மா இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுதோ அப்ப செயல்கள் செய்ய ஆரம்பிக்கும். குணத்திற்கு ஏத்த மாதிரி, அதுக்கேத்த மாதிரி கர்மங்களை அதை அனுபவிக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அறிவின் பார்வை. அப்போ எப்படி பார்க்கணும்? கர்த்தா யாரு? ஆஹ் ஆத்மாவுக்கு எதுவும் இந்த ஜட உலகத்துல விஷயங்கள் தேவையில்லை இல்லைங்களா? எல்லாமே என்ன ஸ்பிரிச்சுவல். ஆத்மான்றது சச்சித் ஆனந்தம். ஆன்மீகத்துல மட்டும்தான் வந்து நாட்டம் உள்ளது. அதாவது பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் முழுமையா அதுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த விஷயத்துல பார்த்து நம்ம ஆன்மீகத்துல பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் இருக்கிறதுலே சிறந்த விஷயம் அப்படின்றதெல்லாம் நம்ம 13.27 to 35 வரைக்கும் பார்த்தோம். க்ஷேத்ரஜ்ஞ யோரே மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் நேத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா க்ஷேத்ரஜ்ஞன்னு ஞானம், ஞேயம், ஞான சக்ஷு இதெல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தியாயம் 14. அதோட சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லிவிங் என்டிட்டி ஆத்மா வந்து குணங்களோட சம்பந்தப்படும் போது அது மெட்டீரியல் இந்த ஜட உலகத்துல இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. பிறப்பிறப்புன்ற சுழற்சியில இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அந்த ஜட அதாவது மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் இருக்கு இல்லைங்களா, பிரகிருதி, அதை பத்தி நம்ம இந்த சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். குணங்களின் நிபந்தனை 14.1 14.9 வரைக்கும் இதம் ஞானமு பாஸ்ரித்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாகவும், அப்புறம் குணாதிசயங்கள் செயல்களில் மற்றும் இறப்பு, இது வந்து 14.10 14.18 வரைக்கும் யதா சத்வே பிரவருத்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக முறைகளை மாற்றுதல், அது வந்து 14.19 14.27 வரைக்கும் மாம்சயோ அவ்ய விசாரணை அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 14.1. हरे कृष्णा. ओम श्री परमात्मने नमः. अथ चतुर्दशोऽध्यायः. श्री भगवानुवाच परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिमितो गताः. हरे कृष्णा. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களில் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்து முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பகவான் இப்ப நமக்கு மறுபடியும் சிறந்த ஒரு ஞானத்தை கொடுக்க போறாங்க. அதாவது முக்குணங்களை பத்தி நமக்கு சொல்ல போறாங்க. அந்த முக்குணங்களை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? முனிவர்கள் எல்லாம் உன்னதமான பக்குவம் அடைஞ்சாங்க இல்லைங்களா. முனிவர்கள்னா யாரு? தியானம் பண்ணி இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம தன்னோட வாழ்க்கையை வாழ்றவங்க, பக்தி சேவையில ஈடுபடுத்துறவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்ல, ரிஷிகள் முனிவர்கள்லாம். அப்போ இந்த ஞானத்தை அறிந்தே முக்குணங்களோட சம்பந்தப்படும் போதுதான் நமக்கு பந்தங்கள் ஏற்படுது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பக்தி செய்யறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, பக்குவத்தை அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ அதுதான் இங்க நம்ம பார்க்க, இந்த ஞானத்தை அறிந்த முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். அப்படிப்பட்ட ஞானத்தை இப்ப பகவான் நமக்கு சொல்ல போறாங்க, உபதேசம் கொடுக்க போறாங்க. ஹரே கிருஷ்ண. 14.2. इदं ज्ञानमुपाश्रित्य मम साधर्म्यमागताः सर्गेऽपि नोपजायन्ते प्रलयेन व्यतन्ति च. हरे कृष्णा. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது, அதனால நம்மளுக்கு பிறப்பிறப்பு ஏற்படுதுன்றது தெரிஞ்சுக்கும் பொழுது ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அப்போ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், விலகி இருப்போம் இல்லைங்களா. முக்குணங்கள்னால நம்மளுக்கு பிறப்பிறப்பும் போது அந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கும்போது பகவானோட இயற்கை என்னது, சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும் ஸ்பிரிச்சுவலா. ஏன்னா பகவான் எப்படி இருப்பாங்க, ரினவுன்ஸ்ட், எதுலயும் பந்தப்படாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ அதே ஒரு நிலை நமக்கும் ஏற்படும். அப்போ நம்மளும் என்ன ஆகும், என்ன பண்ண முடியும், இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கும்போது நம்மளுக்கும் என்ன ஏற்படும், பகவானோட இயற்கை நம்மளும் அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனால் பகவானே நம்ம வந்து பகவானோட இயற்கையை அடைய முடியும். ஆனா பகவானாகவே நம்மளால மாற முடியாது. எந்நிலையிலும் அந்த மாதிரி மாற முடியாது. ஏன்னா அவங்க பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா. ஒரு அரசனுக்கும் ஒரு சாதாரண குடிமகனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு இல்லைங்களா. அந்த அளவுக்கு நம்ம சேவை செய்யணும், பகவானை திருப்தி பண்ணணும், பக்தி பண்ணணும், அந்த ஒரு தாற்பயம் தான். ஆனா இதுல இயற்கை அடைய முடியும், தெய்வீக இயற்கை அடைய முடியும்னா பகவானும் சோல், அதாவது சச்சித்தானந்தம் இல்லைங்களா, சூப்பர் சோலம். அதே மாதிரி ஆத்மாவும் சச்சித்தானந்தம். அப்போ அந்த இயற்கையை நம்மளால அடைய முடியும். ஏன்னா நம்ம ஆத்மான்றது சச்சித்தானந்தம் மட்டும்தான். இந்த குணங்களோட சம்பந்தப்படும் போதுதான் நமக்கு இந்த ஸ்தூல சரீரமும் இந்த ஜட சரீரமும் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா. அப்போ நம்ம பக்தி சேவை பண்ணும்போது இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கும்போது ஆத்மா எப்படி இருக்கும், வெறும் சச்சித்தானந்த நிலையில இருக்கும். அது பகவான டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும். அது ஸ்பிரிச்சுவல், சரிங்களா, ஆன்மீகம், அதாவது வந்து ஸ்பிரிச்சுவல், நித்தியமானது, அந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம்ல. அப்போ அந்த ஒரு நிலைப்பாடு நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை
போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. யார் ஒருத்தவங்க இந்த நிலைக்கு வராங்களோ அவங்களுக்கு படைப்பின் போது, படைப்புன்றது கிரியேஷன் அனிகிலேஷன் இல்லைங்களா? அப்போ அந்த நேரத்துல இந்த மாதிரி நிலை பெற்றவங்க எந்த பாதிப்பும் அடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 14.4. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीजप्रदपिता. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இணையங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது என்ன ஆகுது, அதுவும் சோல், அதாவது ஜட இயற்கை ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும், அது வந்து ஆக்டிவா இருக்காது இல்லைங்களா? ஆனா சோல் பகவான் தான் விதையளிக்கும் தந்தை அப்படின்றத நம்ம இங்க இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம யார்கிட்ட இருந்து இருக்கோம், பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்திருக்கோம் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லிவிங் என்டிட்டி ஆத்மா வந்து இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா இந்த பிறப்பிறப்பு அப்படின்ற சுழற்சியில அது தன்னை சேர்த்துக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம். அதாவது மெட்டீரியல் நேச்சர்ன்றது தாய் மாதிரி, பகவான் வந்து பகவான் கிட்ட நம்மளாம் வந்து வரோம், லிவிங் என்டிட்டி எல்லாம் பகவானோட திருமணில இருந்து வரோம் இல்லைங்களா? அப்போ நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.4. 14 படிச்சு. ஓகே ஃபைன். सत्वं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबद्धन्ति महाबाहो देहे देहिनम् अव्ययम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்துவகுணம், முக்குணங்கள் என்னென்ன குணங்கள்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது, இந்த ஜட இயற்கையிலோட வந்து தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவனாகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் வந்து 13.27 ஸ்லோகம், அதோட தொடர்ச்சி. சரிங்களா? அது இதுல நம்ம மறுபடியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். உயிர் வாழி இயற்கையோட தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் கிட்ட இருந்து இந்த குணங்களும் வந்து வருது. அதுல இந்த உயிர் வாழி வரும்போது இந்த பப்பெட் ஷோ இருக்கும் இல்லைங்களா, பொம்மலாட்டம் சொல்லுவாங்க இல்லைங்களா, குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட செயல்கள் ஏற்படும். சத்துவகுணத்தின் அடிப்படையில் இருக்கும்போது நல்ல செயல்கள் செய்வாங்க. அதே ரஜோகுணம்னும் போது அதுக்கான செயல்கள், அதாவது தன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிற செயல்களை செய்வாங்க சுயநலமா. அதே தமோ குணம்னும் போது தனக்கும் நல்லது செஞ்சுக்க மாட்டாங்க, மத்தவங்களுக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இயல்புல அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டுல மனிதன் வந்து தன்னோட செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மனிதன் மட்டுமில்ல, எல்லா உயிர் வாழிகளும். மாதாஜி 14.6. तत्र सत्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुखसंगेन बध्नाति ज्ञानसंगेन चानघ. हरे कृष्ण. பாமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. இப்ப 3 குணங்கள் இருக்கு. அதுல தூய்மையான குணம் எது? சத்துவகுணம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி தூய்மையான குணத்துல இருக்கும்போது அவங்களால என்ன செயல்கள் செய்ய முடியும்? நல்ல செயல்களை தான் செய்ய முடியும் இல்லைங்களா? அப்போ ஒருவனை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப முடிஞ்ச வரைக்கும் நம்ம சத்துவகுணத்துல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும். கஷ்டங்கள் நமக்கு வரக்கூடாதுன்னா, ஏன்னா பாவம் செஞ்சாதான் கர்மம் வரும், கர்மத்தினால் நமக்கு கஷ்டங்கள் வரும். அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னா ஒரு நிலைப்பாடுகளிலும் ஒரு செயல்களிலும் நமக்கு என்ன வராது, தவறுகள் பண்ண மாட்டோம். அதனால நம்மளுக்கு பாபங்கள் வராது. அப்போ ஒருவனை எல்லா பாப விளைவுகளில் இருந்து விடுவிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். அப்போ இந்த குணத்துல இருக்கும்போது அவங்க
ஆன்மீகத்துக்கெல்லாம் வந்து தன்னோட ஞானத்தை விருத்தி செஞ்சுப்பாங்க. பகவானுக்கு பக்தி சேவையிலும் ஈடுபடுறதுக்கு முனைப்பா இருப்பாங்க. இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் ஞானத்தை அவங்க வந்து வளர்த்துக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ளார ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? நம்ம நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில செய்றோம். பக்தி சேவைன்னும் போதே நிறைய தானங்கள், தர்மங்கள் பண்ணுவாங்க, தவங்கள் பண்ணுவாங்க இல்லைங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் உதவி செய்யறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க இல்லைங்களா? அப்ப இன்பத்தை பற்றிய அ த அதுல இருந்து ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த இன்பம் அதுதான் வந்து நம்மள இது கட்டுண்டவங்களா ஆக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இந்த சத்துவகுணத்துல இருக்கும்போது அதுல கிடைக்கிற சந்தோஷம், நம்ம எந்த தவறும் செய்யாம நன்மைகளை செய்றோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஏற்படுதுங்களா? அதுதான் நம்மள வந்து பந்தப்படுத்துது அப்படின்னும்போது நம்ம என்ன அதுல இருந்து வெளிவரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பகவானோட அனுகிரகத்துக்காக, பகவானுக்காக அதுதான் நம்ம நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்ங்களா? பகவான முன்னிலைப்படுத்தி செய்யும் பொழுது நம்மளுக்கு அந்த இன்பம் எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும்போது நமக்கு அந்த இன்பமும் வந்து சேராது. அதனால நம்ம இந்த சத்துவகுணத்திலிருந்து நம்மளால என்ன பண்ண முடியும்? விடுபட்டு இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 14.7 रजो रागात्मकं विद्धि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्म संगेन देहिनम्. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, ரஜோகுணம் ஃபர்ஸ்ட் பார்த்தது சத்தோகுணம். அதுல வந்து பாப செயல்கள் செய்ய மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு கஷ்டங்கள் வராது. அப்புறம் அவங்க ஞானம் வந்து விருத்தியாகும். அதனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதன் மூலியமா சத்துவகுணத்தோட அவங்க பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்களோட நிலைப்பாடு எங்க எங்க இருக்கும்? அவங்களுக்கு மேல் லோகங்கள் கிடைக்கும் அப்படின்றதுதான் அவங்களுக்கான ரிசல்ட். இதே அவங்க வந்து பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு எல்லாத்தையும் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு எந்த ஒரு பந்தமும் ஏற்படாது. அப்போ அவங்களுக்கு இந்த குணங்களோட பந்தங்கள் ஏற்படாது அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். இதுல பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தை பத்தி பார்க்க போறோம். எல்லையற்ற ஆவல்களாலும், எல்லையற்றன்னும் போது இவ்வளவு இருந்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் அப்படின்ற ஒரு எல்லையே இல்லாத ஆசைகள், ஆவல்கள் சரிங்களா? அந்த குணம் இருக்கிறது ரஜோகுணம். எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. அப்போ ஒருத்தவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கோ, விருப்பங்கள் இருக்கோ, அவங்க ரஜோகுணத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு ஆவல்களும் விருப்பங்களும் இருக்கவே தான் செய்யும். ஏன்னா மனம் வந்து அமைதி இல்லாதது இல்லைங்களா? அதுக்கு ஆசைகள் கண்டிப்பா வர செய்யும். ஏன்னா சென்சஸும் இருக்கு. அதுக்கும் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அதுக்கும் நம்ம வந்து என்னது அதுவும் வந்து ஆக்டிவ் ஆனது. அதையும் நம்மளால எந்நேரமும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறதுன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை இல்லைங்களா? அப்போ எல்லையற்ற ஆசை, எல்லையற்ற ஆவல்கள் விருப்பங்கள் இருந்தாலும் அதை நம்ம என்னவா மாத்தணும்? பகவானுக்கு மேல அதை நம்ம கொண்டு வரணும். பகவானுக்கு இப்ப நிறைய ஆசை, நிறைய கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணணும், நிறைய பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற ஆவலும் ஆசையும் இருக்கும்போது இந்த ரஜோகுணம் கூட என்ன ஆகும்? அது பகவானுக்கான சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மள கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது இந்த ரஜோகுணம்ன்றது. இதனால் ஒருவன் ஜடப்புலன் நோக்கு ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். ஒருத்தவங்க ஜட உலகத்துல உள்ள ஆசைகள் அப்புறம் விருப்பங்கள் அதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன செய்யறாங்க? பலன் நோக்கு செயல்கள்ல கட்டுப்பட்ட அதாவது பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா? ஆனா இதுல இருந்தும் வெளியில வரணும்னா அந்த ஆசைகளை நம்ம பகவான் மேலேயும் பகவானுக்கு சரி டிவோஷனல் சர்வீஸ்லயும் ஈடுபடும் பொழுது நம்மளால இந்த ரஜோகுணத்துல நம்மளால பந்தப்படாம இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது ஜட ஆசைகளா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாஜி 14.8 प्रज्ञानजं विद्वि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. हरे कृष्णा. பரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் தெளிவில்லாம இருக்கிறது. நன்மை தீமை தெரியாம பகவான் இருக்காங்க அப்படின்றதும் வந்து தெரியாம தன்னோட விருப்பப்படி அதுவும் வந்து தர்மம் அதர்மம் இதோட பாகுபாடு கூட தெரியாம இருக்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா வேதத்தையும் நம்ப மாட்டாங்க, பகவான் இருக்காங்கன்றதையும் நம்ப மாட்டாங்க. அப்போ மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை
பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது அவங்களோட நேச்சரா இருக்கும். எதுலயும் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டாங்க. முக்கியமா ஆன்மீகத்துல நாட்டமே இல்லாம இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உறக்கம். ஏன்னா அவங்களுக்கு எதுலயுமே ஒரு உற்சாகம் நிறைஞ்ச ஒரு விஷயங்கள் இருக்காது. அப்போ அவங்க முடிஞ்ச வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப சோம்பலும் உறக்கமும் அவங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். அதிலேயே அவங்க வந்து ஈடுபட்டுட்டு இருப்பாங்க அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 14.9. सत्वं सुखे सञ्जयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலனிற்கும், அதுக்கப்புறம் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப எப்படி பந்தப்படுறோம்? இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்துல உள்ளவங்க அவங்களுக்கு அந்த செய்யற செயல்னால ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அந்த சந்தோஷத்தினால பந்தப்படுறாங்கன்றத பார்க்கிறோம். ரஜோகுணத்துல உள்ளவங்க பலன் தனக்கு ஏதோ ஒண்ணு வேணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான செயல்களை செய்யறாங்க இல்லைங்களா? அந்த பலனை எதிர்பார்த்து அப்போ அந்த பலன் பலன் அதாவது பலன்களை எதிர்பார்த்து செய்யற செயல்கள்னால அவங்க பந்தப்படுறாங்க. தமோகுணம் அப்படின்றவங்க சரியான புரிதல் இல்லாம எந்த ஒரு செயலையும் வந்து சரியான முறையில அவங்க வந்து செய்யாம இருக்கும்போது அவங்க பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 14.10. रजस्तमश्चाभिभूय सत्वं भवति भारत रजसत्वं तमश्चैव तमसत्वं रजस्तथा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதன்கிட்டயுமே இந்த முக்குணங்களும் உண்டு. ஒருத்தவங்க மட்டும்தான் சத்துவகுணத்துல இருக்காங்க, ஒருத்தவங்க ரஜோகுணத்துல இருக்காங்க அப்படின்றது கிடையாது. எல்லா உயிரினங்களும் எல்லா உயிர் வாழியும் என்ன பண்றாங்க, இந்த முக்குணங்கள்ல இருக்காங்க. ஆனா யாருகிட்ட சத்துவகுணம் உயர்ந்ததா இருக்கோ அவங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நல்ல குணமா இருக்காங்க, நல்ல செயல்களை செய்யறாங்க, எல்லாருக்கும் உதவியோட இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்து ஒருத்தவங்களை அடையாளம் சொல்றோம் இல்லைங்களா? அது எதனால சொல்றோம்? அவங்களோட குணங்களின் அடிப்படையில. அப்ப சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு அவங்க பிரயத்தனிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு சுச்சுவேஷன்லயும் என்ன ஆகும், ரஜோகுணமும் வரும், தமோகுணமும் வரும், சத்துவகுணமும் வரும். 3மே வரும். அதுல யார் வந்து சத்துவகுணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய செயல்கள் நல்ல நல்ல செயல்களா இருக்கும். அதே ரஜோகுணம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது தனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அந்தந்த செயல்களை அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்கும். அதே தமோகுணத்துல உள்ளவங்கன்ற போது அவங்க வந்து ரொம்பவே என்னது அதர்மமான காரியங்கள்ல அவங்க செய்யறதுக்கும் தயங்காம இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த முக்குணங்களுக்கான போட்டி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். யார் ஒருத்தவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதிகமா அந்த குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் மனம். மனத்துல வந்து ஆசைகள் தோன்றும் இல்லைங்களா? அப்புறம் குணங்கள். இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா? அது வந்து என்ன பண்ணும், ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா சத்துவகுணம் வந்து அது நன்மை இல்ல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. அதே ரஜோகுணம் உள்ளவங்க எப்பாடுபட்டாவது அதை வந்து நம்ம அடையணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதே தமோகுணம்ல உள்ளவங்க அதர்மம் பண்ணியாவது அதை நம்ம அடைஞ்சாகணும்னுவாங்க. சரிங்களா? அப்போ ஒரு மனிதரும் இந்த முக்குணங்களோட பிடியில இருந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில என்ன பண்றாங்க, செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த டக் ஆஃப் வார் எப்பயுமே ஒரு மனிதன்கிட்டயும் ஒரு செயல்லயும் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அத கட்டுண்ட ஆத்மா அப்படின்னு வந்து நம்மள வந்து சொல்றோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.11. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तथा विद्यात् विद्धं सत्त्वमित्युत. हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலில் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டிருக்கும் போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும்.
அவங்களால வந்து எப்பயுமே எப்படி இருக்க முடியும்னா, எது தர்மம், அதர்மம் அப்படின்றத அவங்களால சரியான முறையில பாகுபாடு கண்டுபிடிச்சு, அதன் வழியில தர்ம வழியில அவங்களால அ அ வாழ்க்கைய வாழ முடியும். அப்படின்ற மாரி எல்லா விஷயங்களிலும் அவங்களால என்ன பண்ண முடியும்? சரியான முடிவுகள அவங்களால எடுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். எப்பயுமே நல்ல நல்ல கர்மங்கள் செய்யறதுனால பாவங்கள் தீண்டாம அவங்க எப்படி இருக்கிறாங்க? தூய்மையானவங்களா இருக்காங்க. மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது 9 கதவுகள் கொண்ட உடல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இங்க நம்ம பார்க்கிறது. அப்போ ஒருத்தவங்க நல்லது செய்யும்போது எப்படி இருப்பாங்க? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இதுதான் வந்து சத்துவகுணத்தின் நிலை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.12. लोभ प्रवृत्तिरारंभ कर्मणामशमस्पृहा रजस्येतानि जायन्ते विवृत्ते भरतर्षभ. हरे कृष्णा. மாதாஜி பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது சத்துவகுணத்தில் இருக்கும்போது என்ன அப்படின்ற நிலைப்பாடை பார்த்தோம். இப்ப பார்க்கிறது ரஜோகுணம். ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடினமான உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைக்கு என்னது? அந்த ஆசை மேல பெரும் பற்று இருக்கும். இப்ப இவங்க பாத்தீங்கன்னா செல்வம், அது மேல அவங்களுக்கு பெரும் பற்று. சரிங்களா? கட்டுப்படுத்த இயலாத ஆசை, அது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு ஏக்கம், அதுக்கான கடினமான உழைப்பு, எப்படியாவது அந்த செல்வங்களை அடைஞ்சிடணும் அப்படின்றதுக்கான கடினமான உழைப்பு, இதெல்லாம் வந்து ரஜோகுணத்தின் அறிகுறி. இது எல்லாமே வந்து என்ன, நிலை இல்லாத விஷயம் இல்லைங்களா? போகும்போது எதுவும் எடுத்துட்டு போக முடியாது. அந்த ஒரு விஷயம் தெரியாததுனால, நிலையோட நம்ம இங்கேயே வாழப்போறோம், இது நம்மகிட்டயே நித்தியமா இருக்க போகுது அப்படின்ற விதத்துல அவங்களோட செயல்கள் இருக்கும். சரிங்களா? பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடினமான உழைப்பு, கிடைக்குமோ கிடைக்காதோன்ற ஏக்கம், அப்ப இவங்களுக்கு என்ன இருக்காது? மன அமைதி இருக்காது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி உள்ளதெல்லாம் ரஜோகுணத்தின் நிலைகளை நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.13. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृत्ते कुरुनन्दन. हरे कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. அப்படியே வந்து சத்துவகுணத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கும். சரிங்களா? சத்துவகுணத்துல பிரகாசமா இருக்கும், சந்தோஷம்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஆனா தமோ குணத்துல மயக்கம், சோம்பல், இருள் இதெல்லாம் வந்து அவங்களோட நிலைகளா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எதுலயுமே வந்து அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்காது. நல்ல செயல்களை செய்யறதுலயும் அவங்களுக்கு நாட்டம் இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களாம் தமோ குணத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். माताजी 14.14. यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணம் ஏற்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா இவங்க என்ன செய்யறாங்க? பாவம் இல்லாத நல்ல நல்ல காரியங்கள் செய்யறாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும்? புண்ணிய செயல்கள் செய்யும்போது புண்ணியங்கள் நிறைய கிடைக்கும். புண்ணியங்கள் கிடைச்சா எங்க போவாங்க? மேல் உலகங்களுக்கு போவாங்க. பூலோகத்துல இருந்து உள்ள ஹையர் பிளானட்டரி சிஸ்டம், இந்த 14 லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல மேல் லோகங்களுக்கு போவாங்க. அங்க போய் முனிவர்கள் பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்கள் அங்கதான் இருக்கு. அங்க போய் என்ன பண்ணுவாங்க? அவங்க செஞ்ச புண்ணிய கர்மங்களுக்கான பலன்கள் எல்லாம் நல்லபடியா அனுபவிச்சுட்டு திருப்பி என்ன பண்ணுவாங்க? நல்ல குடும்பத்துல இதே உலகத்துல பூலோகத்துல வந்து பிறந்து மறுபடியும் அவங்க அவங்களோட செயல்களை செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.15. रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். அப்போ யாரு ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க நம்ம பார்த்தோம். அவங்களோட நிலை எப்படி இருக்கும்? நிறைய ஆசைகள் வச்சிருப்பாங்க, அதை அடையணும்ன்றதுக்கு பிரயத்தனப்பட்டுட்டே இருப்பாங்கன்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அவங்க மறுபடியும் எங்க எங்க வந்து பிறவி எடுப்பாங்க? அவங்க அதாவது பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றனர். இந்த பூலோகம் மறுபடியும்
பொதுவா அவங்களுக்கு கிடைக்கிறது இந்த பூலோகமா தான் இருக்கும். இங்கேயும் அவங்க மறுபடியும் பிறவி எடுத்து மறுபடியும் அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழ ஆரம்பிப்பாங்க. அது தமோ குணத்தில் இருக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க செஞ்ச பாபங்களுக்கான தண்டனைகளை நரகத்துல அனுபவிச்சுட்டு மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பாபங்களுக்கான தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் மனித பிறவியே கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கு தாழ்ந்ததான மிருகப் பிறவிகள் அந்த அந்த மாதிரி பிறவிகள் எடுத்து மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மனித பிறவி அடைஞ்சு அவங்க மறுபடியும் செயல்கள்ல ஈடுபடுவாங்க. அதுல அவங்க சிறந்த முறையில பக்தி சேவையில வந்தாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு பகவானோட லோகம் அடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.16 कर्मण सुकृतस्याहुः सात्विकं निर्मलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதா. இப்ப பாத்தீங்கன்னா சத்துவகுணம் அது ரஜகுணம் தமோகுணம் அந்த செயல்களுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கம். அதாவது அவங்களுக்கு வந்து ஏன்னா ஆசைகள் இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்ப துக்கம். அவங்களுக்கு எப்பயும் மன அமைதி இல்லாம வருத்தத்துல இருப்பாங்க. அது தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். மேட்னஸ் அதாவது அவங்களுக்கு நன்மைகள் செய்யறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவா ஈடுபாடே இருக்காது. அப்போ அவங்க முழுக்க முழுக்க இதுல இருப்பாங்க, அறிவற்ற தனத்தில் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.17 सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च. ஹரே கிருஷ்ண மாதே. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரஜோகுணத்தில் இருந்து பேராசை விருத்தியாகிறது. தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகிறது அப்படின்றத பார்க்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குணங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். குணங்களோட நிலைகள் என்ன, அவங்களோட அவங்களோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்க அந்த குணங்கள்ல இருக்கறனால அவங்களோட செயல்கள் என்ன மாதிரி இருக்கும், அந்த செயல்கள்னால அவங்க பிரதிபலனா என்ன கிடைக்குது அவங்களுக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த குணங்கள்னால அவங்களுக்கு மரணத்திற்கு அப்புறம் அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்றது நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம். சரிங்களா? அதுல இங்க நம்ம என்ன பார்க்கிறோம், சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது அப்படின்றத பார்க்கிறோம். ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகிறது. தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து அவங்க எப்பாடுபட்டாதவங்க அடைவாங்க. சரிங்களா? அப்ப பேராசை அதுவும் அவங்களுக்கு அதிகமா இருக்கும், ஆசைகள் அதிகமா இருக்கும். அதுதான் அங்க பார்க்கிறோம். தமோ குணத்திலிருந்து அறிவின்மை பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகின்றன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ताः मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ता अधो गच्छन्ति तामसाः. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். 14 பிளான்டர் சிஸ்டத்துல மேல் நோக்கி போறாங்க. சரிங்களா? ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூலோகங்களில் வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க நிலைப்பாடுகளா பார்க்கிறோம். அப்போ இதுல வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவங்க போற இடம் மேல் லோகம், பூலோகம், நரகலோகம் அப்படின்றத பார்க்கிறோம். அந்த இடத்துல புண்ணியங்கள் அனுபவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்கே பிறவி எடுத்து மறுபடியும் செயல்களில் ஈடுபடுவாங்க, எந்த குணத்துல இருந்தாலும். சரிங்களா? அதே வந்து தமோ குணத்துல இருந்தவங்க நரகத்துல அவங்களோட பாபங்களுக்கு தண்டனை முடிஞ்சும் இங்கே பிறப்பாங்க. ஆனா மனித பிறவி அவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே துர்லபமா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கீழ் உள்ள பிறவிகள் எடுத்து மறுபடியும் மனித பிறவிக்கு வந்து மறுபடியும் அவங்க என்ன பண்ணணும், சத்துவ குணத்துக்கு வரதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து அந்த யூனிவர்ஸ். இது பாத்தீங்கன்னா இதுதான் அந்த 7 லேயர்ஸ். சரிங்களா? அதுல பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் வந்து பஞ்சபூதங்கள்ன்றது நம்மளோட இந்த சரீரம் இல்லைங்களா, கிராஸ் பாடி, அதுதான் வந்து பஞ்சபூதங்கள். அதுக்கப்புறம் வந்து மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, இது வந்து ஷட்டில் பாடி, ஸ்தூல சரீரம்ன்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. இந்த அப்போ நம்ம சோல் அது என்னது, ஸ்பிரிச்சுவல் ஆனது இல்லைங்களா, அழியாதது, நித்தியமானது. அது மேல இருக்கிற இந்த ஸ்தூல சரீரம், அதுக்கு மேல உள்ள இந்த ஜட சரீரம், இது எல்லாத்தையும் நம்ம விலக்கிட்டு போகணும். ஆனா இது எல்லாத்தையும் விலக்கிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் முடியும். அது என்னன்னா பகவானுக்கு பக்தி சேவை, ஹரிநாமத்தை சொல்றதுனால மட்டுமே நம்மளால
இந்த லேயர்ஸ்ல இருந்து நம்மளால கடந்து வெளியில போக முடியும். வெளியில போகும்போது இந்த ஜட உடல் இங்கே இருந்துடும், இந்த ஸ்தூல சரீரத்தையும் நம்ம இங்கே விட்டுட்டு பகவானை நோக்கி நம்ம மேல் லோகம் பகவானோட அபோட் வைகுண்டம் கோலோகம் நம்ம போக முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இந்த பிறப்பு இறப்பு, ஏன்னா இந்த 14 லோகங்கள்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா எந்த லோகத்துல இருந்தாலும் நமக்கு பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு சுழற்சி உண்டு. நித்தியமா பிரம்மாவுக்கும் உண்டு. பிரம்மாவுக்கும் 100 ஆண்டுகள் அப்படின்றத நம்ம கால அளவுகளோட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ எல்லாருக்கும் என்ன உண்டு? பிறப்பிறப்பு சுழற்சி உண்டு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் என்ன? கலவரம் நிறைஞ்ச இடம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். அது சொர்க்கமா இருந்தாலும் அங்க அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டைகள் நடக்கும். அப்போ எப்பயுமே இந்திரனுக்கும் என்ன தன்னோட பதவி மேல எப்பயுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கிட்ட இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாதாள லோகமும் சொல்லவே வேண்டாம். அங்கேயும் நரகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அங்கேயும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்காது. அப்போ இந்த பூலோகம் அப்படின்றது நம்ம இங்க இருந்தே பார்க்கிறோம் இப்ப. அதுவும் கலிகாலத்துல அதர்மம் தலை தூக்கி இருக்கும் அப்படின்றது அதோட இயல்பு அப்படின்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுத்தி அதே மாதிரிதான் நம்ம நிறைய விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி கலவரங்கள் நிறைஞ்ச உலகத்துல கஷ்டங்கள் நிறைஞ்ச உலகம். என்னென்ன கஷ்டம்? அதிபூதா, அத்தியாத்மா, அதியக்ஞா, அதிதேவா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த விஷயங்கள் அதாவது தேவர்கள்னால நம்மளுக்கு கிடைக்கிற இந்த இயற்கை சீற்றங்கள், அதுக்கப்புறம் பிற உயிர்கள்னால நமக்கு கிடைக்கிற தொந்தரவுகள், அதே மாதிரி நம்ம மனமே நமக்கு கொடுக்கிற கஷ்டங்கள், அதுக்கப்புறம் நம்ம உடலால நம்மளுக்கு ஏற்படுற கஷ்டங்கள், இந்த மாதிரி கஷ்டங்கள் எப்பயுமே நிறைஞ்சிருக்குது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைஞ்ச ஒரு உலகத்துல இருந்து நம்ம எங்க போகணும்? பகவானோட லோகம் நம்ம போகணும். அங்க நமக்கு எப்பயுமே நித்தியமா பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பக்தி சேவை செய்யும் போது நமக்கு இந்த குறைகள் எதுவும் கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஆனா இந்த உலகத்துல இருக்கிறோம் அப்படின்னா இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது நம்ம இங்க இருக்கோம். அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க நல்ல செயல்களை செஞ்சு மேலுலகங்களை செஞ்சு மேல் உலகங்களுக்கு போவாங்க. அங்க போயிட்டு அவங்க சந்தோஷங்களை அனுபவிப்பாங்க. திருப்பி பூலோகத்துல பிறப்பாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க மரணத்துக்கு அப்புறம் திரும்பவும் அவங்க நன்மைகள் செஞ்சிருந்தா மேல் லோகம் போவாங்க. அதே தவறுகள் செஞ்சிருந்தா கீழ் லோகம் போவாங்க. ஆனா மறுபடியும் பூலோகத்துல அவங்க பிறப்பாங்க. மனித இனத்திலே பிறப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் தமோ குணத்துல உள்ளவங்க கண்டிப்பா அவங்க என்ன பண்ணிருக்க மாட்டாங்க? நல்ல செயல்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க? நரகலோகம் போய் தன்னோட தண்டனைகளை அனுபவிச்சுட்டு திருப்பி இங்கே தாழ்ந்த பிறவியில பிறந்து மறுபடியும் அவங்க மனித பிறவிக்கு வருவாங்க. அதனாலதான் மனித பிறவின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம். பகவானோட அனுகிரகத்துல பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறோம். இந்த மனித பிறவிய நம்ம நல்லபடியா பகவானுக்கு சேவை செஞ்சு பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பகவான் அடையணும். ஏன்னா இந்த சுக்ருதி எல்லாருக்கும் லேஸ்ல கிடைக்காது. நம்ம எல்லாருக்கும் அது அமைஞ்சிருக்கு. பகவானோட அனுகிரகத்துல நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுக்கலாம். இதுதான் நம்ம முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது அவங்களுக்கான பிறப்பிறப்பு சுழற்சியில எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரிநாமம் அதுதான் ஒரே வழி இந்த உலகத்திலிருந்து வெளியில போகிறதுக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.19. 19. நாயம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யश्च பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. நம்ம ஒரு செயல் செய்யறோம் இல்லைங்களா? அந்த ஒரு செயலும் இந்த 3 குணங்கள்ல இருந்து வந்ததுதான். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனால் பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும்போது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த அளவு உணர்வு வரும்போது சரிங்களா? ஏன்னா நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே குணங்கள்ல இருந்து வருதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு பகவான் எல்லாரையும் விட உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆன்மீக இயற்கையை அடைய முடியும், புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.20. गुणानेतानतीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखैर् विमुक्तो मृतमश्नुते. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. இனிமேல் இந்த குணங்கள்னால ஏற்படுற கஷ்டங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது கஷ்டங்கள் எப்படி பந்தப்படுறோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அப்போ அதுல இருந்து இப்ப வெளியில வர்றது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உடலை அடைந்த ஒருவன்
இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெறும் பொழுது, உடலை அடைந்த ஒருவன் அப்படின்னும் போது நமக்கு சென்சஸ் இருக்கு, மனம் இருக்கு இல்லைங்களா? அப்போ அது என்ன பண்ணும், இந்த குணங்கள் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் மேல எப்படி அதுக்கு என்ன பண்ணும், விருப்பம் ஏற்படும். அதனால அதுக்கு செயல்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அப்போ இந்த முக்குணங்கள்ல இருந்து உயர்வு பெறும் பொழுது, சரிங்களா? இந்த முக்குணங்கள்ல சம்பந்தப்படாம பகவானுக்கு எப்படி நம்ம உயர்வு பெற முடியும்? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுனால மட்டுமே நம்மளால உயர்வு பெற முடியும். ஆக்டிவான மனதை அதனாலதான் பக்தி யோகால நம்ம நிறைய பார்க்கிறது என்னன்னா, மனதை எண்ணில் நிலைநிறுத்து, மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்னு பகவான் சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஏன்னா மனம்தான் எல்லாத்துக்கும் ஆசைப்படும். இந்த ஜட பொருட்களை பார்க்கும், அதுக்கு மேல ஆசை வரும், அது அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மனத்தை யார் மேல் நிலைநிறுத்தணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். அப்ப பகவான் மேல நிலைநிறுத்தும் போது பகவானுக்கு சேவை செய்யறதுல அது தன்னை எப்பயுமே என்ன பண்ணும், ஈடுபடுத்திக்கும். சரிங்களா? அப்போ உயர்வு பெறும் பொழுது அப்படின்னும் போது பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினால் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்க்கையில மட்டும்தான் நித்தியமான அமைதியும் நித்தியமான இன்பமும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இதுக்காக உடனே நம்ம பக்தி சேவையா சரி அது நம்ம ஆன்மீக லோகம் போகும்போது பண்ணிக்கலாம் அப்படின்றது கிடையாது. எந்த இடத்துல நம்ம பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு தெரிஞ்சுக்கிறோமோ, அதே அந்த அந்த நிலை வரும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், ஆத்மா பகவானுக்கு சேவை செய்யறதில் தான் சந்தோஷம் அடையுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் நமக்கான கடமையும் கூட அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி சேவையில் நம்ம ஈடுபடணும். இந்த வாழ்விலே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த அந்த அளவு நம்ம அந்த செயல்கள் நம்ம அதாவது பகவானுக்கு பக்தி சேவை செய்வதில் ஈடுபடும் பொழுது பகவானோட லோகத்தை நம்மளால அடைய முடியும், இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.21 अर्जुन उवाच कैर्लिङ्गै स्त्रीन् गुणानीतान् अतीतो भवति प्रभो किमाचार कथं चैतान् त्रीन् गुणान् अतिवर्तते. हरे कृष्ण. இதுல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, உயர்வு பெறும் பொழுது முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும். அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத அர்ஜுனர் கேட்பாங்க. அர்ஜுனர் வினவினார், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான்? அப்படின்ற கேள்வியை அர்ஜுனர் பகவான் கிட்ட கேட்கிறாங்க. மாதாஜி 14.22, 23, 24, 25 Okay, சரி. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசஞ்ச பிரவృத்திஞ்ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவృத்தானி ந நிவృத்தானி காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவ யோவதிஷ்டதி நேங்க்தே சமதுக்க சுக்க ஸ்வஸ்தஸ் समलोष्टाश्म कांचनः तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निंदात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பகவான் என்ன கேட்டாங்க, அர்ஜுனர் உயர்வு பெற்றும் போது முக்குணங்கள்ல இருந்து சம்பந்தப்படாம உயர்வு பெற்ற ஒருவன் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்டாங்க இல்லைங்களா? அப்போ இங்க நம்ம இவை தோன்றி இருக்கும்போது அதாவது மகிழ்ச்சி அதெல்லாம் அங்க இருக்கும். இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களிலிருந்து ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். அப்போ நம்ம கிட்ட இருந்து ஒரு செயல்கள் வருதுன்னா அது எதுல இருந்து வருது, குணங்கள்ல இருந்து வருது. அப்ப குணங்கள் தான் செயல்படுது. சரிங்களா? அப்ப அந்த குணங்கள் நம்ம என்ன பண்ணணும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணம்
அதையும் விட சிறந்தது சுத்த சத்துவ குணம். அதுதான் பகவானுக்கு செய்யற செயல்கள். சரிங்களா? அப்ப குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும் இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். இன்னொரு விஷயமும் நம்ம இங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட மட்டும் குணங்களே செயல்படுகின்றன அப்படின்றது கிடையாது. நம்மளை சுத்தி உள்ளவங்க கிட்ட இருந்தும் ஒரு செயல்கள் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னும் போது அதுவும் அவங்களோட குணத்திலிருந்து தான் வருது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது நமக்கு கோபங்கள் வராது. சரிங்களா? ஒரு குழந்தை தெரியாம தப்பு பண்ணுதுன்னு போது அறியாமல் செய்யும் அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு அது வந்து நம்மள பாதிக்காது இல்லையா? அந்த ஒரு நிலைப்பாடும் நம்மளுக்கு கொண்டு வர முடியும். இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். எப்படி இருப்பாங்க? மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். ஏன்னா எல்லாமே ஜட பொருட்கள். அதுல எதுலயுமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க. இன்ப துன்பமும் எதுல இருந்து நம்மளுக்கு கிடைக்குது? அஹ் அதாவது நம்ம இப்ப பார்த்தது என்னது? இன்பங்கள் எப்ப கிடைக்கும்? சத்துவ குணத்துல இருந்து செய்யற செயல்கள்னால. துன்பங்கள் எப்ப கிடைக்கும்? தமோ குணத்துல இருந்து செய்யற செயல்கள்னால. இல்லைங்களா? அப்போ இன்ப துன்பமும் எதுல இருந்து வருது? நமக்கு குணங்கள்ல இருந்து வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அறிவு நிறைந்தவனும் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும் மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒருபோல் நடத்துபவனும் எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும். அதுதான் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யற செயலா அவங்க செய்வாங்க. பகவானை முன்னிலைப்படுத்தி செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ யார் ஒருத்தவங்க இந்த குணங்களோட தாக்கம் இல்லாம இருக்காங்களோ அவங்களோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஆனா ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். யார் ஒருத்தவங்க இந்த நிலைப்பாடுகளோட இருக்காங்களோ அவங்களாம் வந்து குணங்களோட கட்டுப்பாட்டுல இல்ல அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸ்துதமுனியும் இதே விஷயங்கள் தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? செகண்ட் சாப்டர்ல இங்கேயும் வந்து நமக்கு அதே கோட்பாடுகள் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.26 மாம் ச யோ வியாபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீர்த்தைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து வழி, இதுதான் மார்க்கம். நம்ம செய்ய வேண்டிய விஷயம். பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பக்தி தொண்டுன்றது பகவான் மேல மனதை நிலைநிறுத்தணும். அலைப்பாயும் ஆசைகள், அதாவது ஜட உலக ஆசைகள் மேல அலைப்பாயும் மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பகவானுக்கு பக்தி சேவை சேவை செய்யறதுன்றது நமக்கு புதிதே கிடையாது. நமக்கே நம்ம சேவை செஞ்சுக்கிறோம், நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கும் சேவை செய்யறோம். சேவை செய்யாம தான் நம்மளால இருக்க முடியாது. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமே. அப்படின்னும் போது பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த முக்குணங்களை கடந்து பிரம்ம நிலைக்கு அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? மாதாஜி 14.26. ஓகே. 27. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे गुणत्रय विभागयोगो नाम चतुर्दशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. பகவானோட நிலை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதார நிலை. அவங்கதான் ஆதாரம் நமக்கு. அவங்க கிட்ட இருந்தா நம்ம வந்திருக்கோம். அதான் நம்ம 14.4 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? விதையளிக்கும் தந்தை நான் அப்படின்றத சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப ஆதாரம் பகவான், மரணமற்றது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம், இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும். சரிங்களா? மரணமற்றதும் அழிவற்றதும்
எட்டர்னல், நித்தியமானது. சரிங்களா? இதெல்லாம் அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரே ஒரு விஷயம், எல்லா சாப்டர்லயும் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் பக்தி சேவை, பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அவசியம் நீங்க வந்து இஷ்கான் மேங்களூர்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அதுக்கப்புறம் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் போயிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் அவசியம் வந்து டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு டொனேஷன் கொடுக்கலாம். அதுலயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்காக செய்யற செயல்கள், விஷயங்கள் எல்லாமே நமக்கு என்னது பியூரிபிகேஷனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் உண்டு. அதனால அவசியம் வந்து யாருக்கெல்லாம் முடியுமோ அவசியம் டொனேஷன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிக்சர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்மளோட வாழ்க்கையோட பிரதிபிம்பம் அப்படின்னு வந்து நம்ம இதை வந்து பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு மரக்கிளைய பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்கள மேல வந்து தேன் கூடு இருக்கு, தேனீகள் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, அந்த தேன் வந்து எப்படியாவது தன்னோட தான் சுவைச்சிடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இவங்க வந்து அதையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சில தேன் துளிகள் அவங்க அவங்க வாய்க்குள்ளார போகும், ஒரு சிலது கீழே விழுந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி நிலைப்பாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை எலியும் கருப்பு எலியும் இந்த மரத்தை என்ன பண்ணுது, அரிச்சுக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு யானை மரத்தை வேரோட சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. பகவான் இங்க வந்து என்ன பண்றாங்க, கரங்களை நீட்டுறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கீழே நிறைய வந்து பாம்புகள் நிறைஞ்ச கிணறு, அதாவது டார்க் வெல்னு சொல்லுவோம். சரிங்களா? ஜட உலகம் அது இருக்கு. இப்போ இதுதான் நிலைப்பாடு. நம்ம என்ன பண்றோம்னா இந்த மெட்டீரியல் ஆசைகள் இருக்குங்களா, அதுதான் இந்த தேன் துளிகள் மாதிரி. அந்த மெட்டீரியல் ஆசைகள்ல எல்லாமே நமக்கு கிடைக்கும் கிடையாது. ஒரு சிலது நம்மளால அனுபவிக்க முடியும், ஒரு சிலது நம்மளால அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அதுவும் இல்லாத தேனீகள் எல்லாமே என்ன பண்ணுது, நம்மள சிரமப்படுத்துது. அதுதான் அந்த மிசரிஸ். அதாவது அதிபூதா அதி ஆத்மா அதி தெய்வா அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அது நம்மள என்ன படுத்துது, சிரமப்படுத்திட்டு இருக்கு. அதையும் பொறுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், கிடைக்கிற சந்தோஷத்தை இதுதான் சிறந்தது அப்படின்ற மாதிரி அதுலயே போக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கருப்பு எலி வெள்ளை எலி இருக்கு இல்லைங்களா, இது வந்து டே நைட் மாதிரி. ஒரு நாளும் நம்ம கடந்து போகும்போது நம்ம வாழ்க்கையோட இறுதிக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்றத குறிக்கிற ஒரு விஷயம். இது பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மம், நம்ம செய்யற கர்மங்கள் நம்மள அசைச்சு பாக்குது, எல்லா விஷயத்திலும் வேரோட சாய்க்க பார்க்கும். அப்போ இவ்வளவு கஷ்டங்களோட நித்தியம் இல்லாத வாழ்க்கை. ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த மனிதன் என்ன பண்ணுவாங்க, இந்த வெள்ளை எலி கருப்பு எலி அது வந்து அரிக்கும் போது இந்த கிளை உடைஞ்சு மறுபடியும் இந்த மெட்டீரியல் உலகத்திலேயே உழப்புறாங்க இல்லைங்களா? இது வந்து கஷ்டங்கள் நிறைஞ்ச ஒரு உலகம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுதான் நிலைப்பாடு. ஒரு மனிதன் யார் வந்து ஆன்மீகத்துக்கு வராம இங்க உள்ள இன்பங்களையே சுவைக்கணும், இங்க உள்ளதே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. ஆனா இதுல இருந்து வெளியில வரணும், இவ்வளவு கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையில இருந்து வெளியில வரணும்னா பகவான் கை கொடுக்குறாங்க பாருங்க. பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை திருப்தி பண்ணும்போது நம்மளுக்கு இவ்வளவு கஷ்டங்களும் இல்லாம பகவான் கிட்ட எப்படி இருப்போம், ஒரு அப்பா அம்மா கிட்ட ஒரு குழந்தை இருக்கும்போது எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ஷனோட பகவான் கிட்ட அனுகிரகத்தோட இருப்போம். இந்த கிளாஸஸ் எல்லாமும் அந்த மாதிரிதான். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பிரபுபாதா கொடுத்திருக்காங்க நமக்கு. உலகம் எல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும், தனக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்போ இந்த கிளாஸஸ் எல்லாமே அப்படிதான். பகவான் வந்து நம்மளுக்கு கை கொடுக்கறதா அர்த்தம். இதை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு பகவானை நம்ம அடையணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே அவசியம் பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்ற பிரார்த்தனையோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம என் பண்ணலாம். வாஞ்ச கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனேபு வைஷ்ணவ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.